ஹாய் ஹலோ வணக்கம், வெல்கம் டு அவர் சேனல். இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்ப டேஸ்டியான சேனக்கிழங்கு வறுவல் எப்படி செய்யலான்னு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ அதுக்கு ஒரு கடாய் வச்சுக்கலாம். அதில் 1.5 கப் அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். ஸோ கூடவே கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி கல் உப்பு தான் சேர்த்துக்கிறேன். ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூளும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கூடவே கொஞ்சமாக புளி தண்ணியும் சேர்த்துக்கலாம். ஸோ சேனக்கிழங்கை இந்த மாதிரி கொஞ்சம் தடிமனாக கொஞ்சம் பெருசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இதோட சேர்த்துக்க போகிறேன். சேர்த்துட்டு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு 8லேருந்து 10 நிமிஷம் இருக்கட்டும், நல்லா வேகட்டும். இப்போ ஒரு 10 நிமிஷம் ஆயிடுச்சு. சேனக்கிழங்கும் நல்லா குக் ஆகிடுச்சு பாருங்கள். ஸோ இப்போ ஒரு வடிகட்டியில் நம்ம வடிகட்டிடலாம். இப்போது இதுக்கு தேவையான ஒரு மசாலா ரெடி பண்ண போகிறோம். அதுக்காக ஒரு பவுல் எடுத்துக்கிறேன். ஸோ ஒரு முழு ஸ்பூன் தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். அதே மாதிரி ஒரு ஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூளும் சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. அதுக்கு கூடவே ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக பெருஞ்சீரக பொடியும் சேர்த்துக்கோங்க. ஸோ 1/4 டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலாவும் சேர்த்துக்கலாம். ஸோ காரத்துக்கு தகுந்தாப்பில் நீங்கள் மிளகாத்தூளும் சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த ரெசிபிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. ஆல்ரெடி நம்ம வேக வைக்கும்போது சேர்த்துருக்கோம். இப்போ கொஞ்சமாக இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சமாக எலுமிச்சை சாறு பிழிஞ்சு விட்டுக்கோங்க. ஸோ இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நல்லா பிசைஞ்சு விட்டுக்கோங்க. ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நீங்கள் பிசைஞ்சுக்கோங்க. அப்போ தான் நமக்கு இந்த கன்சிஸ்டன்சி தெரியும். ஸோ ரொம்பலாம் தண்ணியாக வேண்டாம், கொஞ்சம் திக்காக இருக்கலாம் இந்த மாதிரி. இப்போ நம்ம எடுத்து வச்சுருந்த சேனக்கிழங்கை அதோடு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஸோ எல்லாம் சேர்ந்து நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நான் கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ஒரு 15லேருந்து 30 நிமிஷம் நல்லா ஊற விடுங்க. ஸோ 30 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம இது ரெடி பண்ணிடலாம். ஸோ ஷாலோ ஃப்ரை தான் பண்ண போகிறோம். அதுக்கு ஒரு கடாய் வச்சுக்கலாம். கடாய் நல்லா காஞ்சதும் தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கப்புறமா நான் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கிறேன். ஸோ கடுகு நல்லா பொரிஞ்சதும் நம்ம எடுத்து வச்சுருந்த சேனக்கிழங்க ஒன்றா போட்டுடலாம். ஸோ மொத்தமாக சேர்க்காதீங்க. ஸோ எல்லாமே தனித்தனியாக இந்த மாதிரி போட்டிங்கன்னா நல்லா பொரிஞ்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ எல்லாம் போட்டதுக்கப்புறமா லைட்டாக இந்த மாதிரி டோஸ்ட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் எல்லா கிழங்குலையும் படுற மாதிரி. ஸோ அதுக்கப்புறமா திருப்பி விட்டுக்கோங்க. அவ்வளோதான், நம்மளோட சூப்பரான சேனக்கிழங்கு வறுவல் ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட எங்களோட கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.